எதுக்குடா மிஷினு? நகை வெட்டிட்டு கொஞ்ச நேரம். நகை வெட்டுறியா? நகை வெட்டுற மிஷின் ஆடாது. அட குடுன்னா கொஞ்ச நேரம். அட போடா, மிஷின்ல நகை வெட்டுறானா? மிஷின்ல. அட குடுன்னா அதெல்லாம் எனக்கு தெரியும். என்னமோ பண்ணு. கையை வெட்டிக்கிட்டு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா? ஏன்னா கையை மிஷின்ல கொடுத்துட்டேன். சின்ன வேலை போய் மிஷின்லாம் கொடுக்கலாமா? இந்த ஆளுதான் நகை வெட்ட சொல்லி மிஷினை கொடுத்தான். ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.